ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. ஸ்ரீரங்கத்தில் நம்ம கோவிலுக்கு போகும்போது முதல்ல நுழைவாயில் ரங்காரங்கா கோபுரம்னு இருக்கும். அந்த வழியாக உள்ளே போவோம். அதே மாதிரி அதுக்கு பின்னாடி கிழக்கு வாசலில் வெள்ளை பெயிண்ட் அடித்து முழுக்க வெள்ளையாக மற்ற எல்லா கோபுரமும் கலர் பெயிண்ட்லேயும் கலர் சிற்பங்களோடு இருக்கும். இந்த பின்னாடி இருக்கிற கிழக்கு வாசலில் இருக்கிற கோபுரம் வெள்ளை கோபுரமாக இருக்கும். அது வெள்ளையம்மாள்ன்ற ஒரு பெண்மணியோட தியாகத்தினை பற்றின அந்த கோபுரம் நினைவாக இருக்குது. இப்போது நம்ம ரங்கரங்கா மண்டபத்திலேருந்து உள்ளே நுழையும் பொழுது இடது பக்கம் அமிர்த கலச கருடனை தரிசனம் பண்ணிட்டு சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கும். சக்கரத்தாழ்வார் சன்னதியை தரிசனம் பண்ணிட்டு நம்ம உள்ளே நுழைஞ்சோம்னா கருட கொடியோட கருடன் காட்சி தருவார். பக்கத்தில் இருப்பாருங்க. கருட கொடின்றது துவயஸ்தம்பம். அந்த துவயஸ்தம்பத்தில் பெரிய மாலை ஒன்று போட்டிருப்பா. அந்த இடத்துல நின்றுண்டு நம்ம பிரார்த்தனைகளோ என்னென்ன செய்யணுமோ என்ன வேணுன்றதையோ எல்லாத்தையும் அங்கே நினச்சிண்டு பெருமாள் கிட்ட சமர்ப்பிக்கணும். ஏன்னா பெருமாளை தரிசனம் பண்ணும்போது அந்த நேரம் இருக்காது. ஒரு பெருமாளையும் தரிசனம் பண்ண முடியாது, நம்மளும் சொல்லக்கூடாது. அதனால் இந்த இடத்துல தான் பிரார்த்தனை பண்ணுற இடம். அதில் பிரார்த்தனை பண்ணிண்டு கருட பகவான் பெரிய கருடன், அந்த கருடனையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா இந்த பக்கம் சந்திர புஷ்கரணின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த குளத்துக்கு பக்கத்தில் தன்வந்திரி பெருமாளுக்கு ஒரு சன்னதி இருக்குது. அவர் நோய் தீர்க்கும் பெருமாள். நம்ம மனநோய் உடல் நோய் எல்லாத்துக்குமே அந்த பெருமாளை தரிசனம் பண்ணால் டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்காது. அந்த பெருமாளை நம்ம உடம்பு சம்பந்தமான வியாதிக்கும் எல்லாத்துக்கும் அவரை வேண்டிண்டு தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே வந்தோம்னா தாயார் சன்னதி ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த தாயார் சன்னதி வாசலில் வாழை இலையில் மலர்ந்த புஷ்பங்கள், நல்ல வாசனை உள்ள புஷ்பங்கள்லாம் கட்டி வச்சுட்டுருப்பாங்க. அது வாழை இலையில் கொடுப்பா வச்சு அந்த புஷ்பத்தை கட்டாயம் எல்லோரும் வாங்கி கொஞ்சமாக உங்கள் வசதிக்கேற்ப வாங்கிட்டு அந்த வாழை இலையில் எடுக்கிற புஷ்பத்தை உள்ள தாயார்கிட்ட நின்று தரிசனம் பண்ணும்போது அந்த புஷ்பத்தை கொடுத்துட்டு அந்த தாயாரை தரிசனம் பண்ணி பிரார்த்தனையோடு வரும்போது அங்கே மஞ்சள் கொடுப்பாங்க. அந்த மஞ்சளை அந்த வாழை இலையில் சின்னமாக கிழித்து வச்சு அந்த வாழை இலையில் வச்சுட்டு அதை முடித்து அதை கொண்டு நம்மளோட இடத்துல நம்மளோட வீட்டில் கொண்டு பூஜை அறையில் வச்சுட்டோம்னா அது பெரிய லக்ஷ்மி கடாட்சம். அதுலேருந்து தாயார் இங்கே பெரிய லக்ஷ்மி கடாட்சமாக இருக்காங்கன்றதுக்கு என்ன அடையாளம்னா, பெருமாளுக்கு தீர்த்த கைங்கரியம் தங்க குடத்துல தான் தினம் யானையிலேருந்து கொண்டு தராங்க. அந்த மாதிரி சுபிட்சமான இடம். பெரிய பிராட்டியார் ஸ்ரீரங்க நாச்சியார் அந்த தாயாரோட விசேஷத்தோட வார்த்தையே கிடையாது. நிறைய விசேஷங்கள், நிறைய ஊஞ்சல் சேவை, எல்லா பூஜையும் நடக்கிறது. அதுலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் வந்தோமா மேட்டழகிய சிங்கர் இடத்துல தான் கம்பராமாயணம் அரங்கேற்றமானது. அது மாதிரி நிறைய சன்னதி இருக்குது. இன்னும் சில விசேஷங்கள் தொடரும். ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா.